Hi friends, welcome to 3Tech YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்ன அப்படினு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஒரு Tata AC Amplifier ரிப்பேர் பண்ணலாம்ங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அண்ட் இந்த ஆம்பிளிஃபையர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்ல. அதாவது பாத்தீங்கன்னா ஒரே ஒரு USB போர்டு, உள்ள ஒரு போர்டு, ஒரே ஒரு வால்யூம் கண்ட்ரோல் இவ்வளவு தான் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சின்ன பிரச்சனை இருக்கு. அதுதான் நம்ம சரி பண்ண போறோம். ஓகே, இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐகானை செலக்ட் பண்ணுங்க. ஓகே வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஆம்பிளிஃபையரை ஓப்பன் பண்ணிடலாம். ஆம்பிளிஃபையரை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ஒரே ஒரு போர்டு மட்டும்தான் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1-2 ஒயர் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா USB போர்ட்லேருந்து ஒரு ஒயர் கட்டாயிருக்கு. அடுத்து போர்டோட ஃப்ரண்ட்டில் பார்க்கலாம். இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கி அசம்பிள் பண்ணியிருக்காங்க இந்த ஆம்பிளிஃபையரை. போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டியான ஒரு போர்டு தான். என்ன ஒன்று, ஆனால் அடிக்கடி ஐசி தான் கொஞ்சம் அவுட் ஆகிடும். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி போர்டோட எஃபெக்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி போர்டோட அன்பாக்சிங் அண்டு கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் அண்டு ரேட்டு இதுமாரி வீடியோலாம் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இதுமாரி வீடியோ நிறையா இருக்குது. பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்ம சேனலில் செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயினான மேட்ரு என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா USB போர்ட்லேருந்து ஒரு ஒயர் கட் ஆகிருக்கு. அதாவது USB போர்டில் அவுட்புட் வருதில்ல, இது கிரவுண்டு ஒயர். இது அதாவது பார்த்திங்கன்னா USB போர்டில் 3 பின்னு, அதாவது 3 ஒயர் அவுட்புட் வரும். அதில் நடுப்புற உள்ள ஒயர் கிரவுண்டாக தான் இருக்கும் மேக்ஸிமம் எல்லா USB போர்ட்லேயும். அந்த ஒயர் தான் இதில் கட் ஆகிருக்கு. அதை நம்ம கிரவுண்டில் சால்ட்ரிங் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு நீல ஒயரும் கட் ஆகிருக்கு. அதாவது வால்யூம் கண்ட்ரோலுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நீல ஒயர் நீட்டிகிட்டு இருக்கும். அதுவும் கட் ஆகிருக்கு. அதுவும் கிரவுண்டு ஒயர் தான். இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம அதாவது இந்த வெள்ளை ஒயரையும் அந்த நீல ஒயரையும் கொண்டு போய் நம்ம வால்யூம் கண்ட்ரோலுடைய கிரவுண்டு பின்னில் நம்ம கனெக்ஷன் பண்ணணும். இந்த டீட்டெயில்ஸ், அதாவது வால்யூம் கண்ட்ரோலில் எது கிரவுண்டு பின்னு அப்படிங்கிறது நம்ம சேனலில் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். தெரியாதவங்க நம்ம சேனலில் வால்யூம் கண்ட்ரோல் எப்படி கனெக்ஷன் பண்ணணும் அப்படின்லாம் நிறைய வீடியோ இருக்குது. அதை செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம 2 ஒயரையும் ஒன்றா கனெக்ஷன் பண்ணி அந்த வால்யூம் கண்ட்ரோலுடைய கிரவுண்டு பின்னை நம்ம கனெக்ஷன் பண்ணிடலாம். அதான் அடுத்து பார்த்திங்கன்னா USB போர்டுக்கு பவர் லைன் கொடுக்கக்கூடிய 2 ஒயர் கட் ஆகிருந்துருக்கு. அதை நம்ம கவனிக்கல. இது நம்ம எதில் கனெக்ஷன் பண்ணோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம 7805 ரெகுலேட்டிங் ஐசியோட அவுட்புட்லேயும் கிரவுண்ட்லேயும் நம்ம கனெக்ஷன் பண்ணோம். நம்ம கனெக்ஷன் பண்ணும்போது USB போர்டில் எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஐசி போர்டில் கொடுத்துருக்கக்கூடிய 5 வால்ட் அவுட்புட்டில் நம்ம கனெக்ஷன் பண்ணிக்கணும். ஆல்ரெடி அந்த போர்ட்லேயே தனித்தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. இது 5 வால்ட் அவுட்புட் அப்படின்ட்டு அதில் நம்ம கனெக்ஷன் பண்ணிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்திங்கன்னா நம்ம கனெக்ஷன் பண்ணிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒர்க்கு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த கிரவுண்டு ஒயரையும் அந்த கிரவுண்டு ஒயரையும் ஒன்றா கொண்டு நம்ம இந்த வால்யூம் கண்ட்ரோலில் கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த USB போர்டுக்கு 5 வால்ட் அவுட்புட் கொடுத்துருக்கோம். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆம்பிளிஃபையரோட ரிப்பேர் ஒர்க் முடிஞ்சிச்சு. ஓகே, இதில் பார்த்திங்கன்னா மெயினான ரிப்பேர் பார்த்திங்கன்னா இப்போ வீடியோவில் நீங்கள் பார்த்தது தான். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஐசி ரிப்பேர் ஆகிருக்கு, இன்னொரு சைடு நல்லா இருக்குது. அந்த ஸ்பீக்கர் ஒயரு, ஆடியோ இன்புட்டு கனெக்ஷன் பண்ண எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஸ்பீக்கரு ஐசி டெத்தான இடத்துல தான் இருக்குது. அதை பார்த்திங்கன்னா நம்ம மாற்றி வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இது வீடியோ காமிக்கல. என்ன காமிச்சிருந்தாங்கன்னா இன்னும் லெங்க்த்தாக போகும். அதனால சொல்லிட்டு தான் சரின்ட்டு ஷூட் பண்ணாமல் அப்படியே விட்டாச்சு. இருந்தாலும் நான் சொன்னது தான், இதில் ஒன்றும் கிடையாது. இன்புட்டையும் ஸ்பீக்கர் அவுட்புட்டையும் நம்ம வேறு சைடில், அதாவது இன்னொரு சைடில் மாற்றி வச்சுக்கணும். அவ்வளோதான் இதில் மேட்ரு. இதில் பார்த்திங்கன்னா ஏன் ஒரு சைடு அடி வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையர் பார்த்திங்கன்னா டிரைவர் யூனிட் போட்டு ஓட விட்ருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம இந்த காய்கறி வியாபாரம்லாம் பண்ணுவாங்களா, அதுக்காக வச்சுருக்கக்கூடிய செட்டு இது. அதில் டிரைவர் யூனிட்டை போட்டு யூஸ் பண்ணுறதுனால இது ஒரு சைடு காலி பண்ணிகிட்டு இருக்கு. சரி, தெரிஞ்சவங்க வேறு, அதனால நம்ம சரி பண்ணி கொடுக்கலாம். அப்படியே சரி உங்களுக்கும் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவும் சரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நம்ம ரெடி பண்ணிருந்து. ஓகே, இது வரைக்கும் நம்ம சரி பண்ண நம்ம ஆம்பிளிஃபையர் இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா பேக் சைடில் ட்ரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. அதுலேருந்து 12 வால்ட்டு ஒயரிங் கனெக்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கையில் ஸ்பீக்கர் பாக்ஸோட ஸ்பீக்கர் ஒயர் இருக்குது. அந்த ஒயர் நம்ம ஆம்பிளிஃபையரில் இருக்கிற மஞ்சள் ஒயரில் கனெக்ஷன் பண்ணிடலாம். மஞ்சள் ஒயர் பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் அவுட்புட் ஒயர். இது ஸ்பீக்கர் ஒயர்லாம் கனெக்ஷன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம பவர் இன்புட் பண்ணிட்டோம். பவர் இன்புட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபையர் சூப்பராக ஆன் ஆக ஆரம்பிச்சுட்டு இப்போ சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவு செக் பண்ணி பார்க்கலாம். அண்டு லைட்டாக பார்த்தீங்கன்னா ஃபேன் சவுண்டு கேட்கும், அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
என்னை கொடுக்காதவர், என்னை நட்டுகின்றவர், என்னை பாதுகாப்பவர், என்னை நேசரே. என்னை கொடுக்காதவர், என்னை நட்டுகின்றவர், என்னை பாதுகாப்பவர், என்னை நேசரே. என்ன முடியாத போது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்மளுடைய புதிய சேனலை யாரும் பார்க்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த எண்டு ஸ்க்ரீனில் அதோட வீடியோ தெரியும், அதை கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம 2 சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.